தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. திருவண்ணாமலை அருகே வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பேருந்தில் இருந்து 20 பள்ளி மாணவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கம் இருந்த நிலையில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளுமையான சூழல் நிலவியது. இதேபோல் திருப்பூரில் பல்வேறு பகுதிகளில் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் புதிய பேருந்து நிலையம், நெசவாளர் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. திருவண்ணாமலை மாவட்டம் தாணிப்பாடியில் இயங்கி வரும் பள்ளியில் பயிலும் மாணவர்களை ஏற்றி வந்த பள்ளி பேருந்து பீமாரப்பட்டி தரைப்பாலம் அருகே வந்தது. அப்போது மழை காரணமாக பாம்பாற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பீமாரப்பட்டி தரைப்பாலம் வழியாக மாணவ மாணவியரை ஏற்றிச் சென்ற பேருந்து ஆற்று வெள்ளத்தில் சிக்கியது. அதில் இருந்த மாணவர்களை கிராம மக்கள் பத்திரமாக மீட்டனர். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் ரோட்டை அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அதிகாரிகள்கிட்ட எவ்வளவோ முறையிட்டோம், எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிளட் இதுவா இருக்கு, அப்படியே தெரியுது பாருங்க. திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.